வெல்கம் டு ஒரு சேனல் மாணவன் ஆசிரியர். இந்த உடல் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் தொடர் கனமழை காரணமாக நாளை 12 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கணும். ஸோ உடனுக்குடன் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் ஹாலிடே, ஸ்கூல் காலேஜ் ரெயின் ஹாலிடே அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இன்றைய தினமே வந்து பார்த்திங்கன்னா தொடர் கனமழை ஒரு 12 மாவட்டத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்று ஒரு 4 மாவட்டத்திற்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது. ஸோ நாளைய தினம் 12 மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த 12 மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஆலோசனை கூட்டம் நடத்தி அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. ஸோ ஏற்கனவே பள்ளி கல்வித்துறை முதன்மை செயலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மழை விடுமுறை தொடர்பில் எந்த ஒரு குளறுபடியும் இருக்கக்கூடாது. முன்கூட்டியே தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில், மாவட்டத்தில் அதிகமாக மழை இருக்கும் பட்சத்தில் பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் உடனடியாக விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடணும் அப்படின்னு. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாவட்டங்களுக்கு அலர்ட். இன்று வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 20 திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடக தளங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுவாங்க. அதே போல் நாளை மறுநாள் 2/12/2023 கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. டிசம்பர் 3ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், விழுப்புரம் மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுவாங்க. ஸோ இந்த மாவட்டத்தில் விடுமுறை தொடர்பான அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ மெயினாக வந்து பார்த்தோன்னா ஒரு 12 மாவட்டங்கள் கொடுத்துருக்காங்க. விடுமுறை தொடர்பான அப்டேட்டு இன்று இரவுக்குள்ளே அப்படிலாம் நாளைக்குள்ளே அப்டேட் ஆயிரும். அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். வீடியோ பிடித்த ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காத நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். தேங்க்யூ.